பார்க்குறீங்க அப்படின்னா யூஎஸ்பி கேபிள் ரீலர் இல்லைன்னா யூஎஸ்பி கேபிள் காம்பேக்ட் ஹோல்டர் அப்படின்னு கூட சொல்லலாம். அதை தான் வந்து பிரிண்ட் பண்ணி முடிச்சாச்சு. அதை இப்போ நம்ம பெட்லேருந்து எடுக்கிறோம். எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். இது வந்து ரெட் கலர் பெட்ஜி மெட்டீரியலில் பிரிண்ட் பண்ணது. கிட்டத்தட்ட ஒரு 3.5 மணி நேரம் ஆச்சு இது பிரிண்ட் ஆகி முடிக்கிறதுக்கு. அந்த ஃபினிஷ்லாம் பார்த்திங்க அப்படின்னா டெக்ஸ்சர்லாம் சூப்பராக வந்திருக்கு. இது ஒரு 3 பார்ட் ஆப்ஜெக்ட்ஸ். ஸோ இதை வந்து இதில் லாக் பண்ணிவிட்டு எப்படின்னா இதை வச்சு இதை லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா கேபிளை உள்ளே ரீல் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ அதை எப்படின்றத நான் அசம்பிள் பண்ணி காமிக்க போகிறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். இது வந்து கேபிள் ஹோல்டர்னால் இதுக்குள்ளார அந்த கேபிள் வந்து போயிடும். ஸோ டைடியாக வந்து இது கேபிள் வந்து உள்ளேயே இருக்கும். ஸோ எங்கே எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பேக்கில் வச்சுட்டு டேங்கிளிங் ஆகுது, கேபிள் டேங்கிளிங் ஆகுது, ஒவ்வொரு டைம் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்றது மாதிரி பண்ண தேவையில்லை. எல்லா சைஸஸ்லேயும் கிடைக்குது, எல்லா லென்த்லேயும் நம்ம பண்ண முடியும். டிசைன்ஸ் ஆல்ரெடி அவைலபிள் ஆன் இன்டர்நெட். அது நான் லிங்க்கில் ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இது நம்மக்கிட்ட இருக்க கேபிள் இருக்குது, ஒரு யூஎஸ்பி கேபிள். இது வந்து ஆப்பிளோட கேபிளான இந்த மாடல் இது. இப்போ நம்ம இதில் இன்சர்ட் பண்ணுறோம். இன்சர்ட் பண்ணிவிட்டு கேபிளை வந்து சென்டரில் வச்சுக்கிறோம் நம்ம. இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். இந்த பீஸை வந்து இது உள்ளுக்கார இன்சர்ட் பண்ணணும். ஸோ இன்சர்ட் பண்ணிவிட்டு இந்த இன்சர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது வந்து ரிவர்ஸில் இப்படி ஃபுல்லாக லாக் பண்ணோன்னா அதுக்கப்புறம் இதை ரொட்டேட் பண்ண முடியும் ஃப்ரீயாக. ஸோ கேபிள் வந்து உள்ளே வைண்ட் ஆகிக்கும். இது வந்து இந்த பார்ட் வந்து பெட்ஜியில் தான் பிரிண்ட் ஆச்சு. ஸோ நீங்கள் பார்க்கலாம், நல்லா பிரிண்ட் ஆகிருக்கு. அதோட ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்குது. இது மாடிஃபைட் எண்டர் V2ல் வந்து பண்ணியிருக்கோம், பிரிண்ட் ஆகிருக்கு. ஸோ பேஸ் சர்ஃபேஸ் வந்து கிளாஸில் இருக்கனால ஷைனியாக இருக்குது உங்களுக்கு. சைடில் பார்த்திங்க அப்படின்னா ஹெக்ஸகனல் பேட்டர்ன் இருக்குது, டைமண்ட் பேட்டர்ன் இருக்குது, சூப்பராக இருக்குது. அது இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து டாப் லிட்டு, இது வந்து சென்ட்ரல் பிவட் பாயிண்ட். ஓகேங்களா? இப்போது இதை வந்து உள்ளே இன்சர்ட் பண்ண போகிறோம் நம்ம. இந்த பிரிண்ட் ஆகிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 3.5 hours ஆச்சு. 3.5 hours ஆச்சுனாலும் பட் இது வந்து ஒரு ஒர்க் பிரிண்டிங்கு. பாட்டமில் கரெக்டாக ஃபிட் ஆகிருக்கு. பிரிண்டட் கரெக்டாக டாலரன்ஸ் லெவலில் கலைவேட் ஆகிருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி உங்களால் ஆப்ஜெக்ட்ஸ் எடுக்க முடியும். அதுக்கப்புறம் இந்த இது வந்து இதுக்குள்ளார ஜாயிண்ட் ஆக போகுது. ஸோ இப்போது லாக் பண்ண போகிறோம். லாக் பண்ணியாச்சு. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா ரொட்டேஷனில் இருக்குது, கேபிள் வெளியே இருக்குது. ரொட்டேட் பண்ணி கேபிளை ட்விஸ்ட் பண்ணலாம். கேபிள் இதுக்குள்ளே சுற்றிக்கும். அவ்வளோதான், டைடியான கேபிள் இருக்குது. லென்த் எவ்வளோ வேணாலும் நீங்கள் இழுத்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மறுபடியும் வேண்டாங்கும் போது சுற்றி வச்சிட்டிங்கன்னா கேபிள் உள்ளே இருக்கும். காம்பேக்ட் கேபிள் ஹோல்டர் ரெடி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்களும் வந்து இதே மாதிரி பிரிண்டர்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா பண்ணலாம். அதே மாதிரி பிரிண்டர்ஸ் வேணும் அப்படின்றவங்க மேலே வர நம்பர்ஸ்க்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். வெப்சைட்லேயும் காண்டாக்ட் பண்ணலாம், மெயிலையும் காண்டாக்ட் பண்ணலாம். தேங்க்யூ, பாய்.